Praise the Lord. Hallelujah. ಯೇಸುವಿನ ನಾಮத்தில் உங்களை வாழ்த்துகிறோம் ஆசீர்வதி. ಯೇಸು ಕ್ರಿಸ್ತರ ನಾಮದಲ್ಲಿ ಶುಭ ಕೋರ್ತಾ ಆಶೀರ್ವದಿಸುತ್ತೇವೆ. நல்லா இருக்கீங்களா? ಚೆನ್ನಾಗಿದ್ದೀರಾ? பயப்படாதீங்க. ಹೆದರಬೇಡಿ. இன்றைக்கு ஏசப்பா வார்த்தை ಇವತ್ತು ದೇವರ ಮಾತು உங்களை பலப்படுத்த போகிறது. ನಿಮ್ಮನ್ನು ಬಲಪಡಿಸುತ್ತದೆ. ஆமென். ಆಮೆನ್. நீங்க பலனானபடியே கர்த்தர் விரும்புகிறார். ನೀವು ಬಲ ಹೊಂದಬೇಕು ಎಂಬುದಾಗಿ ದೇವರು ಇಚ್ಛಿಸುತ್ತಾರೆ. அப்படினா பலனுள்ள வார்த்தை ಅಂತದೇನು ಬಲವುಳ್ಳ ಮಾತುಗಳು? 1 சாமுவேல் புத்தகம் 1 ಸಾಮುವೇಲ 1ாம் அதிகாரம் 1ನೇ ಅಧ್ಯಾಯ 27ாம் ವಚನத்தை பாருங்க. 27ನೇ ವಾಕ್ಯವನ್ನು ನೋಡಿರಿ. அண்ணா சொல்றாங்க, ಕನ್ನಡ ಹೇಳ್ತಾರೆ, இந்த பிள்ளைக்காக நான் ஜெபம் பண்ணேன். ನಾನು ಈ ಮಗುವಿಗಾಗಿ ಮೊರೆಯಿಟ್ಟೆನು. கர்த்தரிடத்தில் இந்த பிள்ளை கேட்டேன். ಕರ್ತನಿಂದ ನಾನು ಹೊಂದಿಕೊಂಡೆನು, ಕೇಳಿದೆನು. அதனால தாய்மார்ங்க ಪ್ರೀತಿಯ ತಾಯಿ, பிள்ளைக்காக ஜெபிச்சீங்க. ಮಗುವಿಗಾಗಿ ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡಿ. பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பணும், ಮಕ್ಕಳನ್ನ ಶಾಲೆ பிள்ளைகளை ಕಳಿಸಬೇಕು, பெற்றெடுக்கணும், ಮಕ್ಕಳನ್ನ ಹೇರಬೇಕು, பிள்ளைகளுக்கு நல்ல ஹையர் ஸ்டடி கொடுக்கணும். ಮಕ್ಕಳಿಗೆ ಒಳ್ಳೆ பிள்ளைகளை ವಿದ್ಯಾಭ್ಯಾಸ கொடுத்து ஒரு பெரிய பாரம் பெற்றோருக்கு உண்டு. ಮಕ್ಕಳ ಕುರಿತಾದಂತ ದೊಡ್ಡ ಭಾರ ಹೆತ್ತವರಿಗೆ. கவலைப்படாதீங்க. ಹೆದರಬೇಡಿ. இந்த வார்த்தையை நம்ம பார்க்கலாமா? ಈ ವಾಕ್ಯವನ್ನು ನಾವು ನೋಡೋಣ. 27ாம் வசனம் சொல்லுது, 27ನೇ ವಾಕ್ಯ. அண்ணா சொல்றாங்க, 12 நான் இந்த பிள்ளைக்காக ஜெபிச்சேன். ನಾನು ಈ ಮಗುವಿಗಾಗಿ இந்த ಪ್ರಾರ್ಥನೆ பிள்ளைக்காக கர்த்தரிடத்தில் ಈ கேட்டேன். ಮಗುವಿಗಾಗಿ ಕರ್ತನಿಂದ ಬೇಡಿಕೊಂಡೆ. கர்த்தர் எனக்கு அழகான ஒரு பிள்ளை. ಕರ್ತ ನನಗೆ ಸುಂದರವಾದಂತ ಒಂದು ಮಗುವನ್ನು. திருமணம் ஆகாத பிள்ளைங்க இப்படி நினைப்பீங்க. ಮದುವೆ ಆಗದಿರುವಂತ ಮಕ್ಕಳಿಗೆ ஐயோ, சீக்கிரமா திருமணம் நடக்கும். ಬೇಗ ಮದುವೆ ಆಗುತ್ತೆ. திருமணம் முடிந்த பிறகு ಮದುವೆ ಆದ್ಮೇಲೆ ஐயோ ஒரு நல்ல பிள்ளையை கர்த்தர் கொடுப்பாரு. ಒಳ್ಳೆ ಮಗುವನ್ನ ದೇವರು ಕೊಡ್ಬೇಕು. இப்ப கர்த்தர் பிள்ளை கொடுத்தாரு. ಈಗ ಮಕ್ಕಳನ್ನ ದೇವರು ಕೊಟ್ಟರು. இப்ப அடுத்தது பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பணும். ಈಗ ನೆಕ್ಸ್ಟ್ ನಾವು ಮಕ್ಕಳನ್ನ ಶಾಲೆ இப்படி ಕಳಿಸ್ಬೇಕು. ஒவ்வொரு கட்டத்திலும் நம்ம பிள்ளைகளை குறித்து எதிர்காலத்தை குறித்து ஒரு பெரிய போராட்டத்தோடு சந்திக்கிறோம். ಒಂದೊಂದು ಕಾರ್ಯದಲ್ಲೂ ಕೂಡ ಒಂದೊಂದು ಹೋರಾಟಗಳನ್ನ ಮಕ್ಕಳ ಕುರಿತಾಗಿ ವಿದ್ಯಾಭ್ಯಾಸ ಕುರಿತಾಗಿ ನಾವು ಸಂಧಿಸ್ತಾ இந்த ಇದ್ದೇವೆ. அண்ணாவை குறித்து நாம் தியானிக்க வேண்டும். ಕನ್ನಡ ಬಗ್ಗೆ ನಾವು ಧ್ಯಾನ ಮಾಡ್ತೀವಿ. தேவ சமூகத்துல போய் தன் பிள்ளைக்காக ஜெபிக்கிறார். ದೇವರ ಸಮ್ಮುಖಕ್ಕೆ ಹೋಗಿ ತನ್ನ ಮಗುವಿಗಾಗಿ ಪ್ರಾರ್ಥನೆ. தாய்மார்கள் கவனிக்கணும். ತಾಯಂದಿರು ಗಮನಿಸಬೇಕು. நம்ம பிள்ளைகளுக்காக ஆண்டவர்கிட்ட கேட்கணும். ನಮ್ಮ ಮಕ್ಕಳಿಗಾಗಿ ನೀವು ದೇವರ ಹತ್ರ ಬೇಡ್ಕೊಳ್ಳಿ. நிறைய நேரம் நீண்ட நேரம் எடுத்து ஜெபிக்கணும். ಹೆಚ್ಚಾದಂತ ಸಮಯವನ್ನು ತೆಗೆದುಕೊಂಡು ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡಬೇಕು. திருமணம் ஆகியிருக்குதா? ಮದುವೆ ಆಗಿ பிள்ளைகளை குறித்து ஆண்டவர்கிட்ட கேட்கணும். ಮಕ್ಕಳ ಕುರಿತ ದೇವರ ಬಳಿಗೆ ಕೇಳಬೇಕು. பிள்ளைங்க இருக்கிறாங்களா? ಮಕ್ಕಳಿದ್ದಾರಾ? படிப்பு எதிர்காலத்தை குறித்து கர்த்தர்கிட்ட பேசணும். ಅವರ ಭವಿಷ್ಯ, ಅವರ ವಿದ್ಯಾಭ್ಯಾಸದ ಬಗ್ಗೆ உங்க ಮಾತಾಡಬೇಕು. பிள்ளைகளை ஆவியானவர் சூப்பரா நடத்துவார். ಮಕ್ಕಳನ್ನ ದೇವರ ಆತ್ಮ ಸುಂದರವಾಗಿ உங்களுக்கு ನಡೆಸ್ತಾರೆ. தெரியுமா? ಚೆನ್ನಾಗಿ ಗೊತ್ತಾ? பிள்ளைகள் மேல கர்த்தருடைய மகா பெரிய கிருபை இருக்கு. ಮಕ್ಕಳ ಮೇಲೆ ದೇವರಿಗೆ ಬಹುದೊಡ್ಡದಾದಂತ ಕೃಪೆ சிறு ಉಂಟು. பிள்ளைகள் ஜெபிச்சா ಚಿಕ್ಕ ಮಕ್ಕಳ ಪ್ರಾರ್ಥನೆ. கர்த்தர் பகைஞருடைய எல்லா காரியத்தை நாசமாக்கி விடுவார். ಕರ್ತನು ಶತ್ರುಗಳ ಎಲ್ಲ ಕಾರ್ಯಗಳನ್ನು ಲಯ ಮಾಡಿಬಿಡ್ತಾನೆ. அதனாலதான் தேவன் பாலகர் வாயில துதிகளை உண்டு பண்ணுகிறார். ಅದಕ್ಕೆ ದೇವರು ಬಾಲಕರ ಬಾಯಿನಲ್ಲಿ ಸ್ತುತಿಗಳನ್ನು அவங்க துதிக்கிற பாடுகிற எல்லா சத்துவின் கோட்டைகள் பிசாசு கிரிகள் அழிந்து போகும். ಅವರು ಸ್ತುತಿಸುವಾಗ ಹಾಡುವಾಗ ಎಲ್ಲ ಸೈತಾನ ಕೋಟೆಗಳು ಎಲ್ಲ ಕೆಡವೆ ಹೋಗ್ತವೆ. 21ாம் வசனம் சொல்லுகிறது. 21ನೇ ವಾಕ್ಯ ಹೇಳ್ತದೆ. 2ாம் அதிகாரம் 21ாம் வசனம். 2ನೇ ಅಧ್ಯಾಯ 21ನೇ ವಾಕ್ಯದಲ್ಲಿ சாமுவேல் பிள்ளை என்றான் கர்த்தருடைய சமூகத்தில் எப்போது இருக்கிறான். ಸಾಮುವೇಲ್ ಎಂಬ ಬಾಲಕನು ಯಾವಾಗಲೂ ಕರ್ತನ ಸನ್ನಿಧಿಯಲ್ಲೇ ಇರ್ತಾನೆ. நான் சொன்னாங்க, ಅಣ್ಣನೇ ಹೇಳಿದ್ರು, பிள்ளைக்காக ஜெபிச்சேன். ಈ ಮಗುವಿಗಾಗಿ அந்த ಪ್ರಾರ್ಥನೆ. பிள்ளை எங்க இருக்குதா? ಈಗ ಆ ಮಗು ಎಲ್ಲಿದೆ ಅಂದ್ರೆ கர்த்தரோடு இருக்கு. ಕರ್ತನೊಂದಿಗೆ ಇದೆ. ஆமென் சொல்லுங்க பெற்றோர். ಆಮೇನ್ ಅಂತ ಹೇಳ್ರಿ. அம்மா சகோதரி சொல்லுங்க, ஆமென் சொல்லுங்க. ಆಮೇನ್ ಅಂತ ಹೇಳಿ. சொல்லுவா, ಹೇಳಿ. வெட்கப்படாத. ನಾಚಿಕೆ உன் ಪಡಬೇಡಿ. பிள்ளைக்காக ஒரு ஆமென். ನಿನ್ನ ಮಕ್ಕಳಿಗಾಗಿ ಆಮೇನ್. உன் பிள்ளை கர்த்தரோடு கூட இருக்கணும். ನಿಮ್ಮ ಮಕ್ಕಳು ಕರ್ತನ ಸಂಗಡ ಇರಬೇಕು. ஹalleluya. Hallelujah. எவ்வளவு பாக்கியம் தெரியுமா? ಎಷ್ಟು ಭಾಗ್ಯ உன் பிள்ளைங்க கர்த்தரோடு இருந்தா ನಿಮ್ಮ ಮಕ್ಕಳು ದೇವರೊಂದಿಗೆ உன் பிள்ளைங்க ಇದ್ದರೆ, மூலமா கர்த்தர் பெரிய காரியம் ನಿಮ್ಮ செய்வார். ಮಕ್ಕಳ ಮೂಲಕ ದೇವರು ಮಹತ್ವವಾದ இனி வருகிற ಕಾರ್ಯಗಳನ್ನು நாட்கள்ல ಮಾಡ್ತಾರೆ. ಇನ್ನು ಬರುವಂತ உன் பிள்ளைங்க சொப்பனங்கள், ನಿಮ್ಮ ಮಕ್ಕಳು ಸ್ವಪ್ನ, தரிசனங்கள், ದರ್ಶನಗಳು, தீர்க்க தரிசனங்கள், ಪ್ರವಾದನೆಗಳು, மகா பெரிய காரியத்தை கர்த்தர் உங்க பிள்ளைகளை கொண்டு செய்ய போறார். ಮಹಾ ದೊಡ್ಡದಾದಂತ ಕಾರ್ಯವನ್ನ ದೇವರು ನಿಮ್ಮ ಮಕ್ಕಳ ಮೂಲಕ ಮಾಡ್ತಾರೆ. தெரியுமா உங்களுக்கு? ಗೊತ್ತುಂಟ? உங்க பிள்ளைங்க தான் பெரிய தீர்க்கதரிசி ஆக ನಿಮ್ಮ போறாங்க. ಮಕ್ಕಳೇ ದೊಡ್ಡ இதை ಪ್ರವಾದಿಗಳಾಗ್ತಾರೆ. கேட்கிற நீங்க, என் பிள்ளை ಕೇಳುವಂತ ஒண்ணுக்கு பிரயோஜனம் இல்ல ನನ್ನ ಮಗು ಏನಕ್ಕೆ ಪ್ರಯೋಜನ அப்படி ಇಲ್ಲ சொல்லாதீங்க. ಹಾಗೆ ಹೇಳ್ಬೇಡಿ. இன்னைக்கு பிரயோஜனம் இல்லாதவன் ಇವತ್ತು ಪ್ರಯೋಜನ கர்த்தருடைய ಇಲ್ಲ. ஆவி நிரப்புவார் பாருங்க. ದೇವರ ಆತ್ಮನನ್ನ கர்த்தருடைய வல்லமை இறங்க பாருங்க. ದೇವರ ಮಹಿಮೆ ಅವನ ಮೇಲೆ பரிசுத்தாவினுக்குள்ள இறங்குவார் பாருங்க. ಪವಿತ್ರ ಆತ್ಮನ ಅವನ ಒಳಗೆ ಇಳಿದು அவ்வளவுதான் பெரிய தீர்க்கதரிசி. ಅಷ್ಟೇ ಅವನು ದೊಡ್ಡ கர்த்தர் ಪ್ರವಾದಿ வாயில ಆಗ್ತಾನೆ. தீர்க்கதரிசன வசனத்தை வைப்பார். ದೇವರು ಅವನ ಬಾಯಲ್ಲಿ ಪ್ರವಾದನೆ ನುಡಿಗಳನ್ನು ಹೇಳ್ತಾರೆ. ஒன்று ஆதியாகம புஸ்தகம் ಆದಿಕಾಂಡ ಪುಸ್ತಕ 21ாம் அதிகாரம் 21ನೇ ಅಧ್ಯಾಯ 17 வசனத்தை பாருங்க. 17ನೇ ವಾಕ್ಯ ನೋಡಿ. ஆகா
ಹಾಗಾದ್ರೆ தேவ சமூகத்துல ಕರ್ತನ தன் ಸಮ್ಮುಖದಲ್ಲಿ பிள்ளைக்காக அழுது ஜெபிக்கிறாங்க. ತನ್ನ ಮಗುವಿಗಾಗಿ ಅತ್ತು ಪ್ರಾರ್ಥನೆ அந்த ಮಾಡ್ತಾರೆ. ஆகார் ஜெபிக்கிறாங்க. ಅಲ್ಲಿ ಆಗರನ ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡ್ತಾರೆ. அண்ணா சாமுவேலுக்காக ஜெபிக்கிறாங்க. ಹನ್ನೆರಡು ಸಾಮುವೇಲನಿಗಾಗಿ ಪ್ರಾರ್ಥನೆ. இங்க ஆகார் பிள்ளைக்காக ஜெபிக்கிறாங்க. ಆಗರಡು ಮಗುವಿಗಾಗಿ ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡ್ತಾರೆ. 17 வசனம் சொல்லுகிறது, 17ನೇ ವಾಕ್ಯ ಹೇಳ್ತದೆ, தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். ದೇವರಾದ ಯೆಹೋವನು ಆ ಮಗುವಿನ ಶಬ್ದವನ್ನ ಕೇಳಿದನು. ஆதியாகமம் 21ல சொல்லப்பட்டிருக்கு. ಆದಿಕಾಂಡ 21ನೇ ಅಧ್ಯಾಯ 17ನೇ வசனம், 17ನೇ ವಾಕ್ಯದಲ್ಲಿ தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். ದೇವರು ಆ ಮಗುವಿನ ಕೂಗನ್ನ ಅಳುವನ್ನು பிள்ளைக்கு ಕೇಳಿದನು. என்ன பிரச்சனை, ಮಕ್ಕಳಿಗೆ ಏನ್ ಸಮಸ್ಯೆ, என்ன கண்ணீர், ಏನ್ உங்க ಕಣ್ಣೀರು, குழந்தைக்கு எதனால வாழுது, ನಿಮ್ಮ ಮಕ್ಕಳು ಯಾವುದಕ್ಕಾಗಿ ಬಳಲ್ತಾ ಇದ್ದಾರೆ. தேவன் அந்த சத்தத்தை கவனித்து கேட்கிறார். ದೇವರು ಆ ಸ್ವರವನ್ನ ಗಮನವಾಗಿ ಕೇಳ್ತಾರೆ. பிள்ளையின் சத்தத்தை கர்த்தர் கேட்கிறார். ಮಕ್ಕಳ ಶಬ್ದವನ್ನ ಕರ್ತನ ಗಮನವಾಗಿ பிள்ளையின் சத்தம் ಕೇಳುತ್ತಾರೆ. கர்த்தருக்கு பிரியமா இருக்கிறது. ಮಕ್ಕಳ ಸ್ವರಗಳು ಕರ್ತನಿಗೆ ಬಹಳ ಪ್ರಿಯವಾದ. தேவன் அந்த சத்தத்தை கேட்டு ದೇವರ ಆ ಶಬ್ದವನ್ನ ಕೇಳಿ ஆகாரை பார்த்து சொல்லுகிறார், ಅಗಾರನ ನೋಡಿ ಹೇಳ್ತಾರೆ, பயப்படாதே ಭಯಪಡಬೇಡ, ஆகாரே, பயப்படாதே. ಅಗಾರನೇ ಭಯಪಡಬೇಡ. பிள்ளையின் சத்தத்தை தேவன் கேட்டார். ಮಗುವಿನ ಶಬ್ದವನ್ನ ಕರ್ತನು ಕೇಳಿದನು. இந்த பிள்ளைக்காக கண்ணீரோடு இருக்கிற ஒவ்வொரு தாய்மாரும் ಇವತ್ತು ಮಗುವಿಗಾಗಿ ಕಣ್ಣೀರೊಂದಿಗೆ ಇರುವಂತ ಒಂದೊಂದು பிள்ளை ತಾಯಿ குறிச்ச பயத்தோடு, ಮಕ್ಕಳೊಂದಿಗೆ ಭಯದಿಂದ, பிள்ளைகள் வாழ்க்கை என்ன ஆகுமோ, ಅಯ್ಯೋ ಮಗುವಿನ ಜೀವನ பிள்ளைக்கு ಏನಾಗುತ್ತೆ? திருமணம் எப்படி நடக்குமோ, ಮಗುವಿಗೆ ಮಕ್ಕಳಿಗೆ ಹೇಗೆ ಮದುವೆ ಆಗುತ್ತೋ, பிள்ளைக்கு நாங்க என்ன படிப்பு சொல்லி கொடுப்போமோ, ಈ ಮಕ್ಕಳಿಗೆ ಯಾವ ರೀತಿಯಾದ ವಿದ್ಯಾಭ್ಯಾಸ, பிள்ளைக்கு எதிர்காலம் என்ன ஆகுமோ, ಮಕ್ಕಳ ಭವಿಷ್ಯ ಏನಾಗುತ್ತೆ, கலக்கத்தோடு இருக்கிற தேவ பிள்ளையே, ಕಳವಳದಿಂದ ಇರುವಂತ ದೇವರು, துக்கத்தோடு இருக்கிற அன்பு சகோதரி, ದುಃಖದಿಂದ ಇರುವಂತ ಪ್ರೀತಿಯ எழும்பி உன் ಸಹೋದರಿ, கண்ணீரை தொடு. ಎದ್ದು ನಿಮ್ಮ ಕಣ್ಣೀರನ್ನು வேதம் சொல்லுகிறது, ವಾಕ್ಯ கர்த்தர் உன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். ಕರ್ತನು ನಿನ್ನ ಮಗುವಿನ இந்த ಶಬ್ದವನ್ನು செய்தியை ಕೇಳಿದನು. கேட்டுக்கொண்டிருக்கும் போது கர்த்தர் ஒரு அற்புதம் ಈ செய்வார். ಸಂದೇಶವನ್ನು ಕೇಳುತ್ತಿರುವಾಗಲೇ ದೇವರು ನಿಮ್ಮೊಂದು ಅದ್ಭುತ எந்த பிள்ளையின் சத்தத்தை தேவன் கேட்கிறார், ಯಾವ ಮಗುವಿನ ಶಬ್ದವನ್ನ ದೇವರು எந்த ಕೇಳ್ತಾರೋ, பிள்ளையின் சத்தம் கர்த்தருடைய காதில் விழுகிறதோ, ಯಾವ ಮಗುವಿನ ಶಬ್ದ ಕರ್ತನ ಕಿವಿಗೆ அந்த ಬೀಳ್ತದೋ, பிள்ளையை கர்த்தர் ஆறுதல் படுத்த அற்புதம் செய்ய ಆ வருகிறார். ಮಗುವನ್ನ ಕರ್ತನು ಸಂತೈಸುವುದಕ್ಕೆ ಅದ್ಭುತ ಮಾಡಕ್ಕೆ 18 வசனம் சொல்லுகிறது, 18ನೇ ವಾಕ್ಯ எழுந்து ಹೇಳ್ತದೆ, உன் பிள்ளை எடுத்துக்கொண்டு போ, ನೀನ್ ಎದ್ದು ನಿನ್ನ ಮಗುವನ್ನು ಹೆತ್ತು, அழுகிற உன் பிள்ளை தூக்கு, ಅಳುವಂತ ನಿನ್ನ ಮಗುವನ್ನು ಹೆತ್ತು, துக்கத்தில் இருக்கிற உன் பிள்ளை ஆறுதல் படுத்து. ದುಃಖದಿಂದ ಇರುವಂತ ನಿನ್ನ ಮಗುವನ್ನು ಸಂತೈಸು. 19 வசனம் சொல்லுகிறது, 19ನೇ ವಾಕ್ಯ ಹೇಳ್ತದೆ, தேவன் அவருடைய கண்களை திறந்தார். ದೇವರು ಅವಳ ಕಣ್ಣುಗಳನ್ನ ತೆರೆದರು. இதுதான் மிராக்கிள். ಇದುವೇ ಅದ್ಭುತ. ஏசப்பா எவ்வளவு அற்புதம் செய்யறார் ಯೇಸು தெரியுமா? ಎಷ್ಟು ಅದ್ಭುತ ಮಾಡ್ತಾರೆ ಗೊತ್ತಾ? இன்றைக்கும் அற்புதத்தினால் ಇವತ್ತು ಅದ್ಭುತ. இதை கேட்கிற நாளெல்லாம் உங்களுக்கு அற்புதம் ಇದನ್ನ தான். ಕೇಳುವಂತ ದಿನಗಳೆಲ್ಲ ಅದ್ಭುತವೇ. இந்த பிள்ளை குறித்து கவலைப்படாதீங்க. ಮಕ್ಕಳ ಬಗ್ಗೆ ಚಿಂತೆ ಮಾಡಿ. வேதம் சொல்லுகிறது, ವಾಕ್ಯ உன் ಹೇಳ್ತದೆ, பிள்ளை எடுத்துக்கொண்டு போ, ನಿನ್ನ ಮಗುವನ್ನು ಎತ್ತುಕೊಂಡು அவருடைய கண்களை திறந்தார். ಅವಳ ಕಣ್ಣುಗಳನ್ನ அவள் எதுக்காக அழுதாள், ಯಾವುದಕ್ಕಾಗಿ அந்த ಅತ್ತಳೋ, இடத்துல அற்புதத்தை செய்ய வந்தார். ಅದೇ ಜಾಗದಲ್ಲಿ ಕರ್ತನ ಅದ್ಭುತ ಮಾಡ್ಲಿಕ್ಕೆ அன்னாளுக்கு ಶಕ್ತನಾಗಿ. அற்புதம் செய்தார், ಹನ್ನಳಿಗೆ ದೇವರ ಅದ್ಭುತ ಮಾಡಿದ್ರು, ஆகாருக்கு அற்புதம் செய்தார். ಆಗನಿಗೆ ದೇವರ ಅದ್ಭುತ இதை ಮಾಡಿದ್ರು. கேட்கிற அன்பு சகோதரி, ಕೇಳುವಂತ ಪ್ರೀತಿಯ என் அன்பு சகோதரா, ಸಹೋದರನೇ, அற்புதங்களை செய்கிற இயேசுவின் வல்லமை இப்பொழுது குறைந்து போகிறது. ಅದ್ಭುತ ಮಾಡುವಂತ ಕ್ರಿಸ್ತನ ಶಕ್ತಿ ಇವತ್ತಿಗೂ ಕಡಿಮೆ இப்பொழுது ಆಗಿದೆ. அவருடைய மகிமை குறைந்து போகிறது. ಈಗಲೂ ಅವರ ಮಹಿಮೆ ಕಡಿಮೆ அவருடைய ಆಗಿದೆ. மகிமை பயங்கரமாய். ಅವರ ಮಹಿಮೆ ಭಯಂಕರವಾಗಿದೆ. உன் பிள்ளைகள் கர்த்தருக்கு பிரியமானவர்கள். ನಿನ್ನ ಮಕ್ಕಳು ಕರ್ತನ உன் ಮೆಚ್ಚುವಂತವರು. பிள்ளைகள் எதிர்காலத்தை குறித்து கர்த்தர் பெரிய திட்டம் வச்சிருக்கிறார். ನಿನ್ನ ಮಕ್ಕಳ ಭವಿಷ್ಯದ ಬಗ್ಗೆ ಕರ್ತನು ಬಹುದೊಡ್ಡದಾದ இதை ಚಿತ್ತವನ್ನು நாங்க எதிர்பார்த்த ஸ்கூல் காலேஜில் படிக்க வைக்க முடியலையே, ಇದು ನೋಡಿದಂತ ಶಾಲೆಗಳಲ್ಲಿ ಕಾಲೇಜಲ್ಲಿ ಓದ್ಸಕ್ ಆಗ್ತಾ ಇಲ್ಲ, பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்ட முடியலையே, ಮಕ್ಕಳಿಗೆ ಫೀಸ್ ಕಟ್ಟಕ್ ಆಗ್ತಾ ಇಲ್ಲ. அப்படிதானே நீங்க கவலைப்படுறீங்க. ಹಾಗೆ ತಾನೇ ನೀವು ಚಿಂತೆ அது ಮಾಡ್ತೀರಿ. எல்லாவற்றை சூழ்நிலைகளை கர்த்தர் மாற்றுவார். ಎಲ್ಲಾ ಸ್ಥಿತಿಗಳನ್ನು உன் ಕರ್ತನು பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க, ಮಕ್ಕಳು ಚೆನ್ನಾಗಿ உன் பிள்ளைகள் ಓದ್ತಾರೆ, நல்லா இருப்பாங்க, ಮಕ್ಕಳು உன் ಚೆನ್ನಾಗಿ பிள்ளைகள் ஆசீர்வாதமா இருப்பாங்க. ಮಕ್ಕಳು ಆಶೀರ್ವಾದ ஏன் தெரியுங்களா? ಯಾಕೆ ಗೊತ್ತಾ? அண்ணால் பிள்ளைக்காக ஜெபி. ಹನ್ನೆರಡು ಮಗುವಿಗಾಗಿ ಪ್ರಾರ್ಥನೆ. கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டார். ದೇವರ ಪ್ರಾರ್ಥನೆ அவர் ಕೇಳಿ ஜெபித்தபடியே ಅವರ ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡಿದಾಗ அழகான சாமுவேலை கர்த்தர் ಸುಂದರವಾದಂತ ಸಾಮುವೇಲ ದೇವರು, அந்த சாமுவேல் ಆ ಸಾಮುವೇಲ கர்த்தரோடு கூட கர்த்தருடைய சமத்தில் இருந்தார். ಕರ್ತನೊಂದಿಗೆ ಕರ್ತನ ಸಮ್ಮುಖದಲ್ಲೇ வேத புஸ்தகம் சொல்லுது, ಸತ್ಯವಾಕ್ಯ ಹೇಳ್ತದೆ, கர்த்தர் பிள்ளையோடு கூட இருந்தார். ಕರ್ತನು ಆ ಮಗುವಿನ ಸಂಗಡ உங்க ಇದ್ದನು. பிள்ளைகளோடு கூட ஆண்டு இருப்பார். ನಿಮ್ಮ ಮಕ್ಕಳೊಂದಿಗೆ ದೇವರು அவருடைய வியாதியில பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, ಇರುವರು. ರೋಗದಲ್ಲಿ ಬಾಧೆಗೊಳಗಾಗಿ விளைவிடப்பட்டிருக்கிறாங்களா, ಬಲಹೀನಾಗಿದ್ದಾರ, கைவிடப்பட்ட பிள்ளையா ಕೈ இருக்கிறாங்க, ಬಿಡಲ್ಪಟ್ಟಂತ துஷ்ட ಮಕ್ಕಳಾಗಿದ್ದಾರೆ, பிள்ளையா இருக்கிறாங்களா, ದುಷ್ಟ ಮಕ್ಕಳಾಗಿದ್ದಾರೆ. பிள்ளைகளை குறிச்சு அழுவறியா, ನಿಮ್ಮ ಮಕ್ಕಳ ಕುರಿತಾಗಿ இனி அந்த அழுகை இருக்காது. ಇನ್ನು ಮುಂದೆ ಅಳು. கர்த்தருடைய ஆவியார் ஒரு அபிஷேகிக்கிறேன் பிள்ளைன்னு சொல்லி ஜெபி. ದೇವರಾತ್ಮನು ನನ್ನ ಮಗುವನ್ನು ಅಭಿಷೇಕ ಮಾಡಬೇಕು. பரிசுத்தாவி எங்க உண்டு அங்க விடுதலை உண்டு. ಪವಿತ್ರಾತ್ಮನು ಎಲ್ಲಿ ಉಂಟಲ್ಲಿ ಬಿಡುಗಡೆ உன் பிள்ளைங்க மேல பரிசுத்தாவி இறங்குனா, ನಿಮ್ಮ ಮಕ್ಕಳ ಮೇಲೆ ಪವಿತ್ರ ಆತ್ಮ பிள்ளைகளை ಇದ್ದರೆ, பரிசுத்தாவி தொட்டா, ನಿಮ್ಮ ಮಕ್ಕಳನ್ನ ಪವಿತ್ರ ಆತ್ಮ பிள்ளைகளுக்குள்ள ಇದ್ದರೆ, பரிசுத்தாவி இறங்கி வந்தா ನಿಮ್ಮ ಮಕ್ಕಳೊಳಗೆ ಪವಿತ್ರ ಆತ್ಮ எல்லாம் மாறிவிடும். ಎಲ್ಲವೂ உன் ಬದಲಾಗುತ್ತೆ. பிள்ளைங்க சூப்பரா அந்த தேசத்தின் ஆசீர்வாதமா இருப்பாங்க. ನಿಮ್ಮ ಮಕ್ಕಳು ಸುಂದರವಾಗಿ ದೇಶಕ್ಕೆ ಆಶೀರ್ವಾದ, உன் குடும்பத்துக்கு ஆசீர்வாதமா இருப்பாங்க. ಕುಟುಂಬಕ್ಕೆ ಆಶೀರ್ವಾದವಾಗಿ உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ಅವರ ಮೂಲಕ ದೇವರು ಮಹಾನ್ ಕಾರ್ಯಗಳನ್ನು ಮಾಡ್ತಾರೆ. இயேசு உன் பிள்ளைகளை தொடப்போம். ಯೇಸು ನಿಮ್ಮ ಮಕ್ಕಳನ್ನು ಮುಟ್ತಾರೆ. விசுவாசிக்கிறீங்களா? ನಂಬುತ್ತೀರಾ? ஜெபிக்கட்டுமா? ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡು. அன்பான இயேசுவே, ಪ್ರೀತಿಯ ಯೇಸು,
இந்த செய்தி கொடுக்கிற வேலை ಈ ಸಂದೇಶವನ್ನು ಕೊಡುವಂತ எந்தெந்த தாயார் பிள்ளைக்காக கண்ணீர் வடிச்சு ஜெபிக்கிறார், ಯಾವ ಯಾವ ತಾಯಿಗಳು ತನ್ನ ಮಗುವಿಗಾಗಿ ಕಣ್ಣೀರಾಗಿ, எந்தெந்த தாயாருடைய தகப்பன் உள்ள பிள்ளைக்காக முறிந்து கிடக்கும், ಯಾವ ತಂದೆ ತಾಯಿಗಳ ಹೃದಯವು ಮಕ್ಕಳಿಗಾಗಿ ಮುರಿದು அந்த தாய் தகப்பன் கண்ணீரை துடைப்பீராக. ಆ ತಂದೆ ತಾಯಿಗಳ ಕಣ್ಣೀರನ್ನು ಒರೆಸಿ அண்ணாம் தன் பிள்ளைக்காக ஜெபித்தவள் ಅನ್ನಳು ತನ್ನ ಮಗುವಿಗಾಗಿ ಪ್ರಾರ್ಥನೆ. கர்த்தர் அண்ணாளை நினைவு கூர்ந்து அழகான சாமுவேலை கொடுத்தார். ಕರ್ತನು ಅನ್ನಳನ್ನು ನೆನಪಿಸಿಕೊಂಡು ಸುಂದರವಾದ ಸಾಮುವೇಲನನ್ನು அருமையான ஆகார் தன் பிள்ளைக்காக கண்ணீர் வடித்தபோது ನಿತ್ಯ ಅಗರನು ತನ್ನ ಮಗುವಿಗಾಗಿ ಕಣ್ಣೀರಾಗಿ, ஆகாரின் சத்தத்தையும் ಅಗಾರನ ಶಬ್ದ, பிள்ளையின் கண்ணீரையும் ಮಗುವಿನ ಕೂಗನ್ನು நீர் கண்டீர். ನೀನು ಕಂಡಿದ್ದೀ. அந்த இடத்துல அற்புதங்களை செய்தி ಆ ಜಾಗದಲ್ಲಿ ಅದ್ಭುತವನ್ನು இப்பொழுது உம்முடைய வல்லமை குறைந்து போகிறது. ಈಗಲೂ ನಿನ್ನ ಬಲ வசனத்தை கேட்கிற ஒவ்வொருக்குள்ள வல்லமை இறங்கு ವಾಕ್ಯವನ್ನು ಕೇಳಿಸುವಂತ ಒಬ್ಬೊಬ್ಬರ ಮೇಲೆ ஒவ்வொரு பிள்ளைகள் மீது வல்லமை இறங்கு. ಮಕ್ಕಳ ಮೇಲೆ ಮಹಿಮೆ ಇಳಿದು பலவீனமான குழந்தைகள் மீது வல்லமை இறங்கு. ಬಲಹೀನವಾದ ಮಕ್ಕಳ ಮೇಲೆ ಮಹಿಮೆ மூளை ಇಳಿದು, வளர்ச்சி இல்லாத பிள்ளைகள் மீது வல்லமை இறங்கு. ಮೂಳೆಗಳಲ್ಲಿ ಬೆಳವಣಿಗೆ ಇಲ್ಲದಿರುವಂತ ಮಕ್ಕಳ ಮೇಲೆ ಮಹಿಮೆ ಇಳಿಯಲಿ. கை கால் செயலிழந்து போன பிள்ளைகள் மீது வல்லமை இறங்கு. ಕೈ ಕಾಲುಗಳು ಸೋತು ಹೋಗಿ ಜೋರಿ ಬಿದ್ದಂತಹ ಶಕ್ತಿ ಕುಂದಿದಂತ ಎಲ್ಲ ಮಕ್ಕಳ ಮೇಲೆ ಮಹಿಮೆ டாக்டர்கள் ಇಳಿಯಲಿ. கைவிடப்பட்ட குழந்தைகள் மீது ஏசப்ப வல்லமை இறங்கு. ಡಾಕ್ಟರ್ಗಳು ಕೈ ಬಿಡಲ್ಪಟ್ಟಂತ ಮಕ್ಕಳ ಮೇಲೆ ಯೇಸು ಕ್ರಿಸ್ತನ ಮಹಿಮೆ ಇಳಿದು ಬರಲಿ. படிக்க முடியல கஷ்டப்படுற பிள்ளைகள் மீது வல்லமை இறங்கு. ಓದಕ್ಕೆ ಆಗ್ತಾ ಇಲ್ಲ ಅಂತ ಮಕ್ಕಳ ಮೇಲೆ ಮಹಿಮೆ ಇಳಿದು ಬರಲಿ. திருமணம் முடிவிலேயே கண்ணீர் வடிக்கிற பிள்ளைகள் மீது வல்லமை இறங்கு. ಮದುವೆನೇ ಆಗಿಲ್ವಲ್ಲ ಅಂತ ಮಕ್ಕಳ ಮೇಲೆ ಮಹಿಮೆ ಇಳಿದು ಬರಲಿ. துக்கத்தோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் ದುಃಖದೊಂದಿಗೆ ಇರುವಂತ ಒಂದೊಂದು ಮಕ್ಕಳ வேதனையில் ಮೇಲೆ, இருக்கிற தாய் தகப்பன் மீது ವೇದನೆ ಇರುವಂತ ತಂದೆ ತಾಯಿಗಳ அந்த வீட்டுக்குள்ள படி வல்லமை ಆ ಮನೆ ಒಳಗೆ படி ಮಹಿಮೆ, பரிசுத்தாவின் அக்கினி ಪವಿತ್ರ ಆತ್ಮನ ಆತ್ಮೀಯ படி உயிர் தந்த வல்லமை இறங்கு ಮಹಿಮೆ ಇಳಿದು ಬರಲಿ. ஏற்பாடு அந்த துக்க வெளியே போகும். ಈಗಲೇ ಆ ದುಃಖವನ್ನು ಹೊರಟು, சாமன் நீங்க ಶಾಪಗಳು கண்ணீர் ನೀಗಲಿ, உடைவதாக ಕಣ್ಣೀರು துக்கங்கள் மாறட்டும். ಎಲ್ಲ ದುಃಖ இயேசுவின் நாமத்தால் விடுதலை உண்டாகட்டும். ಯೇಸುವಿನ ನಾಮದಲ್ಲಿ ಬಿಡುಗಡೆ இயேசுவின் நாமத்தில் சமாதானம் உண்டாகட்டும். ಯೇಸುವಿನ ನಾಮದಲ್ಲಿ ಸಮಾಧಾನ கர்த்தருடைய ஆவி எங்கேயோ ಕರ್ತನ ಆತ್ಮ அங்கே விடுதலை உண்டு. ಅಲ್ಲಿ ಬಿಡುಗಡೆ ಉಂಟು. இப்பொழுது விடுதலை தந்தது. ಈಗ ನೀನು ಬಿಡುಗಡೆ நம்முடைய ಕೊಡು. பிள்ளைகளுடைய கண்ணீரை தொடர்ந்து ಮಕ್ಕಳ ಕಣ್ಣೀರು ಒರೆಸು. உங்களுடைய ஸ்தோத்திரம் ಸ್ತೋತ್ರ. இயேசுவின் நாமத்தில் ಯೇಸುವಿನ ನಾಮದಲ್ಲಿ நல்ல ಪ್ರಾರ್ಥಿಸುತ್ತೇನೆ. பிதாவே. ತಂದೆ ஆமென். ಆಮೆನ್. ஆமென். ஹalleluya. Hallelujah. God bless you. God bless. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ಕರ್ತನ ನಿಮ್ಮ இந்த ನಾಮ. செய்தி கேட்குறங்க ಈ ಸಂದೇಶ ಕೇಳುವಂತ இந்த யூடியூப்ல வருகிற காரியங்களை நீங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ಈ ಚಾನೆಲ್ ಬರುವಂತ ಸಂದೇಶಗಳನ್ನ ನೀವು ಲೈಕ್ ಮಾಡಿ ಮತ್ತೆ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡಿಕೊಂಡ್ರೆ ಸಂದೇಶಗಳಿಗೆ ಆಗಾಗ ಬರ್ತಾ ಇರ್ತದೆ. ಥ್ಯಾಂಕ್ ಯು. God bless you. God bless. Amen. Hallelujah. ಆಮೆನ್. ಹಲ್ಲೆಲೂಯಾ.